எல்லாருக்கும் வணக்கம். நான் ஹேமா சுப்ரமணியன். வெல்கம் டு ஹோம் குக்கிங் தமிழ். நம்ம யூஸ்வலாக மீன் வாங்கினோன்னா நம்ம என்ன செய்வோம்? either ஒரு குழம்பு செய்வோம், இல்லைனா ஒரு வறுவல் செய்வோம். இன்றைக்கி நான் உங்களுக்கு ஒரு சூப்பரான ஒரு ஸ்டார்டர் ஸ்நாக் ரெசிபி செஞ்சு காட்ட போகிறேன். அருமையான ஃபிங்கர் ஃபுட். இது கிறிஸ்பி ஃபிஷ் ஃபிங்கர்ஸ். இது எனக்கு ஒரு பர்சனல் ஃபேவரட்னு சொல்லலாம். ஸோ வாங்க இப்போ ரெசிபிக்குள்ளே போகலாம். இந்த ரெசிபிக்கு நான் 1/2 கிலோ வஞ்சரம் மீன் எடுத்திருக்கேன். இந்த பீசஸ் எல்லாமே கொஞ்சம் பெரிய சைஸில் இருக்குது. இதை விரல் அளவுக்கு கட் பண்ணுறேன். அப்போ தான் கையில் எடுத்து சாப்பிட நல்லாயிருக்கும். முடிஞ்சால் நீங்கள் மீன் வாங்குகிற இடத்துலையே இந்த மாதிரி கட் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த ஸ்நாக்ஸ் செய்ய வஞ்சரம் மீன் தான் யூஸ் பண்ணணும்னு இல்லை, அதிகமாக முள் இல்லாத மீனும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். கட் பண்ண மீன் பீசஸை ஒரு பாத்திரத்தில் போடுங்க. இதில் 1/2 எலுமிச்சை பழத்தோட சாறு, 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, தேவையான அளவு உப்பு, 1 டீஸ்பூன் மிளகுத்தூள், இது எல்லாத்தையும் போட்ட பிறகு நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. ஒவ்வொரு மீன் துண்டும் எலுமிச்சை சாறில் நல்லா கோட் ஆகணும். அடுத்து சின்ன கிண்ணத்தில் முட்டையை உடைச்சி ஊற்றுங்க. முட்டையை நல்லா பீட் பண்ணதுக்கப்புறம் மீனில் ஊற்றுங்க. இன்னொரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. முட்டையை மிக்ஸ் பண்ணதும் இதில் 2-3 டேபிள் ஸ்பூன் மைதா மாவு போடுங்க. கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணுங்க. எல்லா மீன் துண்டும் நல்லா கோட் ஆகணும். இதை 30 நிமிஷத்துக்கு ஊற வச்சிருங்க. 30 நிமிஷம் கழித்து மீன் நல்லா ஊறிடுச்சு. இதை பிரெட் க்ரம்ஸில் போட்டு நல்லா ரோல் பண்ணுங்க. ஃப்ரெஷ் பிரெட் க்ரம்ஸ் எப்படி செய்கிறது சிக்கன் நக்கட்ஸ் ரெசிபியில் சொல்லியிருக்கேன். அதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. உங்ககிட்ட பேன்கோ பிரெட் க்ரம்ஸ் இருந்தால் அதுவும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். டீப் ஃப்ரை பண்ண தேவையான அளவு எண்ணெயை கடாயில் ஊற்றி சூடு பண்ணுங்க. பிரெட் க்ரம்ஸில் ரோல் பண்ண மீனை எண்ணெயில் போடுங்க. ஸ்டோவ் மீடியமில் வச்சு எண்ணெயை சூடு பண்ணுங்கள். எண்ணெய் ரொம்ப சூடாக இருந்ததுன்னா மீன் வேகிறதுக்கு முன்னாடியே பிரெட் க்ரம்ஸ் கருகிடும். எண்ணெயில் போட்டதுக்கப்புறம் கிண்டி விடுங்க. அப்போ தான் எல்லா பக்கமும் நல்ல ஈவன் கலரில் ஃப்ரை ஆகும். இந்த மாதிரி நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வந்ததும் எடுத்துருங்க. உங்ககிட்ட அவன் இருந்தால் இதை பேக் பண்ணியும் நீங்கள் செய்யலாம். கிறிஸ்பி ஃபிஷ் ஃபிங்கர்ஸ் இப்போ ரெடி. சூடாக சாப்பிடுங்க. ஃபிஷ் ஃபிங்கர்ஸ் அவ்வளோ கோல்டன் ப்ரௌன் கலரில் நல்ல கிறிஸ்பியாக பார்க்குறதுக்கே அவ்வளோ அருமையாக இருக்குல்ல. இது வந்து நீங்கள் நல்லா செஞ்ச உடனே சூடாக சர்வ் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து மேயோ இல்லைனா கெச்சப்போட நீங்கள் அது சர்வ் பண்ணலாம். இந்த ரெசிபிக்கு நீங்கள் மீன் வாங்கும்போது நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரி பார்த்து வாங்கிக்கோங்க. கண்டிப்பாக முள்ளெல்லாம் இல்லாமல் இது நல்லா ஃபிங்கர் ஷேப்பில் நீங்கள் கட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ரெசிபியை கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி ரசித்து சாப்பிடுங்க.